ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, மற்றவர்களுடன் வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டு. எந்த சூழ்நிலையிலும் என் மீது மாறாத நம்பிக்கை வைத்தவர்களை நான் என்றும் கைவிட்டதில்லை. நம்பிக்கையோடு உன் முதலடியை எடுத்து வை. முழு படிக்கட்டையும் நீ பார்க்க வேண்டிய அவசியமில்லை. முதல் படியில் நீ ஏறு, மற்றதை நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னால் முடியுமென்று எண்ணுவதையும் அல்லது முடியுமென்று கனவு காண்பதையும் துணிந்து தொடங்கு. உனது துணிவிலேயே அறிவும் ஆற்றலும் மந்திரமும் அடங்கியுள்ளது. நீ கரங்களை குவித்தால் ஓடிவரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை நீக்கும் ஈசனும் நானே. உனக்கு நல்ல நேரம் பிறக்கப் போகின்றது. என் வாக்கு என்றும் பொய்யானதில்லை. நம்பிக்கையுடன் இரு. உன் வேண்டுதல்கள் கேட்கப்பட்டது. உனது ஆசைகள் அனைத்தும் வெகு விரைவில் நிறைவேறும். நீ எங்கிருந்தாலும் உன்னை காக்க ஓடோடி வருவேன். இல்லாதவற்றை நினைத்து ஏங்காமல் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள். துன்பத்தின் போது தன்னையும் தன் மனதையும் உடையாமல் பார்த்து கொள்பவனே சிறந்த பலசாலி. உன் அனைத்து பிரச்சனைகளையும் வலிகளையும் என் காலடியில் விட்டுவிடு. சிறிது காலம் அமைதியாக இரு. எல்லாம் நீ நினைத்தபடி நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் யாவும் முடிந்து விட்டது. யார் எமக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட யாருக்கு எம்மால் என்ன செய்ய முடியும் என்று நினைத்துப்பார். யாருக்காகவும் நீ மாறாதே. உனக்காக இங்கு யாரும் மாறமாட்டார்கள். தன்னுடைய செயலும் வார்த்தையும் தான் உண்மை என்று வாதாடுபவர்கள் மத்தியில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். எந்நேரமும் சூழ்நிலை மாறலாம். முடிவுகள் எடுக்கும் திறன் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாசல் கதவுகள் எப்போதும் திறந்தே இருக்கும். இங்கு நிரந்தரமென்று எதுவும் இல்லை. உன்னை நீ நம்பத் தொடங்கிவிட்டால் உலகில் நீ வெற்றியுடன் வாழ கற்று